ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம். சென்னை சமாதான திருச்சபை கர்த்தருக்குள் வாழ்த்து வரவேற்கிறது. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் செட்டைகளின் கீழே அடைக்கலமாய் வந்த உங்களுக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக. ஆமென். இன்றைய தினத்திலும் தேவன் நம்மோடு இடைபடும்படியாக முதலாவது புதிய ஏற்பாட்டிலும் இரண்டாவது பழைய ஏற்பாட்டிலும் முதலாவது 1 தீமோத்தேயு 6:10 பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வலுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள். 1 தீமோத்தேயுல என்ன எழுதியிருக்கு அப்படின்னா, பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாக இருக்கிறது. அதே இது பழைய ஏற்பாடு பிரசங்கி 10:19 பணமோ எல்லாவற்றுக்கும் உதவும். பணமோ எல்லாவற்றுக்கும் உதவும். பணம் எல்லாவற்றுக்கும் உதவும். ஆனா பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது. பணம், செல்வம், ஐஸ்வர்யம் உலகத்திற்கு புரிகின்ற ஒரு மொழி தான் இந்த பணம். பணம் அப்படின்னா எல்லா தேசத்துக்கும், மொழி தெரியாதவர்களிடத்திலும் இந்த பணம் என்ற வார்த்தை எல்லாருக்கும் புரியும். பாருங்க, பணம் என்பது ஒரு சக்தி, ஒரு எனர்ஜி, ஒரு எரிபொருள். அதை பயன்படுத்திய விதத்திலே பயன்படுத்தணும். தேவன் தன்னுடைய பரிசுத்தவான்களை கூட பணக்காரர்களாக, ஐஸ்வர்யவான்களாக, செல்வந்தராக வைத்திருந்தார், வைத்து கொண்டிருக்கிறார். ஆதியாகமம் புத்தகம் 24:35 ஆபிரகாம் ஆடு மாடுகளையும் வெள்ளியையும் பொன்னையும் வேலைக்காரரையும் ஒட்டகங்களையும் கழுதைகளையும் உடைய சீமானா இருந்தான் அப்படின்னு பார்க்கிறோம். ஆதியாகமம் 26:13 ஈசாக்கு ஐஸ்வர்யவானாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். யோபு 1:3 யோபுவுக்கு 7000 ஆடுகளும் 3000 ஒட்டகங்களும் 500 ஏறு மாடுகளும் 500 கழுதைகளும் அது மட்டுமின்றி திரளான பணிவிடைக்காரர்களும் இருந்தார்கள். அதனால் அந்த மனுஷனாகிய யோபு கிழக்கத்திய புத்திரர் எல்லாரிலும் பெரியவனாக இருந்தான். அப்ப தேவன் பாருங்க, ஐஸ்வர்யத்தையோ ஐஸ்வர்யவானவோ வெறுக்கலே. அந்த ஐஸ்வர்யத்தினால வரக்கூடிய பெருமை, மேட்டிமையை, தேவையில்லாத தீய குணங்களை தேவன் வெறுக்கிறவராக இருக்கிறார். அப்ப இந்த தினத்திலும் தேவன் நம்மோடு இடபடும்படியாக சொல்லுகின்ற வார்த்தை, பணமோ எல்லாவற்றுக்கும் உதவும். ஏன்னா ஏசாயா 48:17 பிரயோஜனமாய் இருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. இங்க பிரயோஜனமாய் இருக்கிறதை அப்படிங்கும் போது ஆங்கிலத்தில் லாபம் தருகிற காரியங்களை உனக்கு போதித்து, லாபம் தருகிற காரியங்களை உனக்கு போதித்து. அப்ப இங்கே தேவன் இன்று நம்மோடு இந்த பண விஷயத்தை குறித்து இடைபடுகிறார். கவனமா கேளுங்க. கர்த்தரை அறிந்தவர்கள் செழித்திருக்க வேண்டும். செழித்திருக்கிற அனைவரும் கர்த்தரை அறிந்திருக்க வேண்டும். கர்த்தரை அறிகிறவர்கள் செழித்திருக்கணும். செழித்திருக்கிறவர்கள் கர்த்தரை அறியணும். உலகம் சுவிசேஷத்துக்குள்ள வந்துடும். நமது ஆவி, ஆத்துமா, சரீரம் இம்மூன்றும் இணைந்து செயல்படுவதன் மூலம் நாம் செழித்திருக்கலாம். ஆவி ஒன்னா இருக்கணும், ஆத்மாவும் இசைந்து இருக்கணும், சரீரம் அதோட ஒத்து போகும் பொழுது நாம் தேவனுக்குள் செழித்திருக்கலாம். தேவனுக்குள் செழித்திருக்கலாம். பணக்காரரா இருக்கணும்னு காட்டக்கூடாது, ஆனா பணக்காரரா இருக்கணும். தேவன் வேதம் ஏழ்மையை போதிக்கவில்லை. வேதமானது தேவனானவர் எளிமையை போதிக்கிறார். எளிமையை போதிக்கிறார். பாருங்க, இந்த பணம் இல்லாததுனால அநேகருக்கு பின்மாற்றம், ஆவிக்குரிய மரணம், பொருளாதாரத்தில் குறைவு, வியாதிகள், வாழ முடியாத ஒரு நிலை. ஏன்னா பணம் எல்லாவற்றுக்குமோ உதவும் என்பதை அவங்க புரிந்து கொள்ளலை. உபாகமம் 8:18 உன் தேவனாய கர்த்தரை நினைப்பாயாக, அவரே உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தம்முடைய உடன்படிக்கையை உறுதிப்படுத்தும்படி இந்நாளில் உனக்கு உண்டாயிருக்கிறது போல ஐஸ்வர்யத்தை சம்பாதிப்பதற்கான பலனை உனக்கு கொடுக்கிறவர். இங்க என்ன விஷயம் போட்டிருக்குது? ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதுக்கான பலத்தை கொடுக்கிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். இயேசு கிறிஸ்து கூட தம்முடைய உவமைகள்ல கிட்டத்தட்ட 16 உவமைகள்ல அவர் பணத்தை குறித்து பேசியிருக்கிறத பார்க்கலாம். பண விஷயங்கள்ல உண்மையாயிருங்க அப்படின்னு பேசியிருக்கிறத பார்க்கலாம். 3 யோவான் 2 கூட பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு அப்படின்னு சொல்றத பார்க்கலாம். தேவன் ஊழியக்காரருடைய சுகத்தை விரும்புகிறவர், விசுவாச பிள்ளைகளுடைய நலத்தை விரும்புகிறவர், திருச்சபையோட வளர்ச்சியை விரும்புகிறவர். இங்க பணத்தை குறித்து பார்க்கும்போது பணம் இவைகள் எல்லாவற்றுக்கும்
உதவுகிறதாக இருக்கும். பணத்தை பற்றிய ஒரு புரிதல் வேணும். கல்வி நிலையங்களிலும் கல்லூரிகளிலும் பாருங்க, கல்வியை தர்றாங்களே தவிர பணத்தை எப்படி சம்பாதிக்கணும் அப்படின்னு அநேக கல்லூரிகள்ல கல்விக்கூடங்கள்ல சொல்லி தர்றது கிடையாது. ஆனா வேதம் பாருங்க, பணத்தை எப்படி சம்பாதிக்கணும், எப்படி செலவழிக்கணும், இதெல்லாம் அழகா கற்றுக் கொடுக்கிறத பார்க்கலாம். மத்தேயு 5ஆம் அதிகாரத்திலே இந்த தாளந்து உவமையிலே ஒருத்தன் ஒரு எஜமான்ட்ட 5 தாளந்து வாங்கியிருக்கிறான், ஒருத்தன் 2 வாங்கியிருக்கான், ஒருத்தன் 1 வாங்கியிருக்கான். 5 வாங்கினவன் 10ஆகவும் 2 வாங்கினவன் 4ஆகவும் பெருக்கிறான். அப்ப பெருக்கும் பொழுது தேவன் அதை ஆசீர்வதித்து அவனை தன்னிடம் சேர்த்துக் கொள்கிறவராக இருக்கிறார். தேவன் ஆதாமு ஏவாளை நீங்கள் பல்கி பெருகுங்கள் சொன்னது போல இவர்கள் தங்களிடம் கொடுத்த தாளந்தே திறமையை செல்வத்தை பெருக்கிறத பார்க்கலாம். 5 தாளந்து வாங்கினவன் வேறொரு 5 தாளந்து சம்பாதித்தான், 2 தாளந்து வாங்கினவன் வேறொரு 2 தாளந்தே சம்பாதிக்கிற பார்க்கலாம். சரிங்களா? தேவன் ஐஸ்வர்யவானை அவர் தான் உருவாக்கினார், தரித்திரனையும் அவர் தான் உருவாக்கினார். அப்ப இங்க பெருக்கம் ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. 1 தாளந்தை வாங்கி வைத்தவன் புதைத்து வைக்கிறத பார்க்கலாம். நாமும் நமக்குள்ளே படிப்பு, செல்வத்தை, கல்வியை, நேரத்தை பாருங்க, நமக்கு கொஞ்சமா தான் இருக்குது, கொஞ்சமா தான் இருக்குதுன்னு புதைச்சு வைக்கிறோம். ஆனா ஆண்டவராகிய தேவன் என்ன சொல்றாரு? உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும் என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடினாலே இதோ உனக்கு முன்பாக நான் திறந்த வாசலை வைத்திருக்கிறேன். கொஞ்சத்துல உண்மையா இருக்கணும். கொஞ்சத்துல உண்மையா இருக்கும்போது தேவன் அநேகத்திலே ஆசீர்வதிக்கிறவரை பார்க்கிறார். சரிங்களா? அப்ப தாளந்த மண்ணுல புதைக்க கூடாது, விதைய மண்ணுல புதைக்கலாம். விதைய மண்ணுல புதைக்கும் போது அது பல மடங்காக 100 மடங்காக ஆசீர்வாதத்தை தரும். தாளந்தையோ கல்வியோ படித்த படிப்பையோ யூஸ் பண்ணாம இருக்கும் பொழுது அது வீணாய் போய்விடும், வீணாய் போய்விடும். இங்கே யோசேப்பு இங்கே 47ஆம் அதிகாரத்துல பணம் எப்படி சம்பாதிக்கிறது, அவனுக்கு ஒரு தரிசனம் இருந்துச்சு பாருங்க. அந்த தரிசனத்து மூலமாக அந்த தேசத்தை ஆண்டு கொண்டது மட்டுமன்ற தன்னுடைய எஜமானான முதலாளியான பார்வோனுக்கும் அந்த தேசத்தையே அவன் சொந்தமாக்கி தர்றத பார்க்கலாம். 47ஆம் அதிகாரத்துல அவன் சேர்த்து வைக்கிறதுனால அவன் எப்படி பலனடைந்தான் அதே நம்ம பார்க்கிறோம். நீதிமொழிகள் 30ஆம் அதிகாரத்துல எறும்பு மகா சிறியது, ஆனாலும் அது சாலமோன் என்ன சொல்றாரு? அது மகா ஞானம் உள்ளது. அற்ப ஜந்துவான எறும்பு கோடை காலத்திலே தங்கள் ஆகாரத்தை சம்பாதிக்கிறது. நீதிமொழிகள் 6:6 என்ன போட்டிருக்குது? சோம்பேறியே, நீ எறும்பினிடத்தில் போய் அதன் வழிகளை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள். எறும்பினிடத்தில் பார்த்து அதன் ஞானத்தை கற்றுக்கொள். ஏன்னா உடம்புல ரத்தம் சூடா இருக்கிற வரைக்கும், கை கால்கள் ஏங்குற வரைக்கும், கண்ணுல பார்வை இருக்கிற வரைக்கும் பணத்தை சம்பாதிக்கலாம், அதற்கு மேல சம்பாதிக்க முடியாது. அப்ப தேவன் பாருங்க, இந்த எறும்பினிடத்துல போய் எப்படி சம்பாதிக்கலாம், எப்படி சுறுசுறுப்பா இருக்கலாம், இதை கற்றுக்கொள்ள சொல்கிறத பார்க்கலாம். அநேகர் நம்மள நிறைய கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க. காலையில இருந்து இரவு வரைக்கும் அவ்வளவு கடினமான வேலை, ஓவர் டைம் வேலை, நெத்தி வேர்வை நிலத்துல வேலை. ஆதாமின் சாபம் இங்கே பலிக்கிறத பார்க்கலாம். அநேகர் வேர்வை எவ்வளவோ சிந்தி கஷ்டப்பட்டு பிரயாசப்பட்டு இரவு பகலாக தூங்காம கண் விழித்து வேலை செய்து பார்த்தா பிரயோஜனம் இல்லை. ஆகாய் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 6-7 வசனங்கள்ல, நீங்கள் திரளாய் விதைத்தும் கொஞ்சமாய் அறுத்து கொண்டு வருகிறீர்கள், நீங்கள் புசித்தும் திருப்தியாகவில்லை, குடித்தும் பரிபூர்ணமடையவில்லை, நீங்கள் வஸ்திரம் உடுத்தியும் ஒருவனுக்கும் குளிர்விடவில்லை. கூலியை சம்பாதிக்கிறவன் பொத்தலான பையிலே போடுகிறவனாய் இதை சம்பாதிக்கிறான். ஏன்? உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள், உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். கூலியை சம்பாதிக்கிறவன் அதை பொத்தலான பைகளிலே போடுகிறவனா இதை சம்பாதிக்கிறான். ஏன் அப்படி ஆகுது? பொத்தலான பையில போடுனா உங்க வழியை சிந்தித்து பாரு. அதான் நீதிமொழிகள் 6:6 எறும்பின் வழிகளை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள்ளுங்கள். எறும்புக்கு இருக்கிற ஞானம் மனிதர்களுக்கு இல்லாம போறத பார்க்கலாம். யார் வேணாலும் சம்பாதிக்கலாம், கஷ்டப்பட்டா யார் வேணாலும் சம்பாதிக்கலாம். ஆனா புத்தி இருந்தா தான் சேர்த்து வைக்க முடியும். நாம எவ்வளவு சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிறது முக்கியம் இல்ல, எவ்வளவு சேர்த்து வைக்கிறோம், எவ்வளவு மீதம் எடுக்கிறோம், அதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு சம்பளம் அப்படின்னா அதுல 100%ல 70%க்குள்ளே வாழ்க்கையை நடத்த கத்துக்கணும். 30% தனியா எடுத்து வச்சிடணும். ஒரு சம்பளத்துல 10,000 ரூபாய் சம்பளம்னா 7,000 ரூபாய்க்குள்ள வாழ பழகி கொள்ளுங்க. 3,000 ரூபாவை எடுத்து தனியா வைங்க. தேவனுடைய காரியங்களுக்கும் உங்களுடைய வருங்காலத்துக்கும் அதை சேர்த்து வைங்க. பொருளாதார நிபுணர்கள் இதைத்தான் சொல்றாங்க. சம்பாதித்த பணத்தை சேர்த்து வைங்க, சேர்த்து வைக்கிற பணத்தை ஞானமா புத்தியா செலவு பண்ணுங்க, அதை பாதுகாத்து வைங்க. பணத்தை சேர்த்து வைக்கிறத விட ஒரு பொருள்லையோ ஒரு தொழிலையோ முதலீடு பண்ணுவது நல்லது.
அப்ப முதலீடு பண்ணுவதற்கு முன்பாக சேர்த்து வச்ச பணம் அப்படியே தான் இருக்கும். ஆனா முதலீடு பண்ணுகிற பணம் தான் பெருகும். ஆனா எங்க முதலீடு பண்ணணும், எப்படி முதலீடு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அறிவு வேணும், ஞானம் வேணும், புத்தி வேணும். அதுக்காக அந்த துறையிலே தேர்ந்தவர்கள்ட்ட நம்ம கற்று தெரிந்து கொள்ளணும். யோசேப்பு பாருங்க, அழகா 7 வருஷம் பஞ்சத்திலே எறும்பு எப்படி கோடை காலத்துல சேர்க்கிறதோ அதே போல இந்த யோசேப்பு மழை பொழிகிற காலங்கள்ல தானியத்தை சேர்த்தான். மழை நின்ற காலங்கள்ல அவன் தானியத்தை விற்க தொடங்கினான். தானியத்தை விற்க தொடங்கும் போது இங்க பாருங்க, ஆதியாகமம் 47:14 எகிப்து தேசம், கானான் தேசம் பணத்தை எல்லாம் வாங்கி பார்வோன் அரண்மனைக்கு கொண்டு போனான். எகிப்து தேசத்தில் உள்ள பணம் எல்லாம், கானான் தேசத்தில் உள்ள பணம் எல்லாம் பார்வோன் கைக்கு போறதை பார்க்கலாம். காரணம் யோசேப்பு. அவன் அந்த செழிப்பின் நாட்களை பயன்படுத்தி கொண்டான். நாம் நம்முடைய வாலிப நாட்களை பயன்படுத்திக் கொள்கிறோமா? அது ரொம்ப முக்கியம். வாலிபத்திலே தங்களுடைய இளமையை தொலைத்து விட்டு, வாழ்க்கையை தொலைத்து விட்டு, முதுமையிலே பணத்துக்காக பிள்ளைகளை நோக்கி கஷ்டப்படுகிற பெற்றோரை பார்க்கலாம். சரிங்களா? முதுமை அநேகரை ஏமாற்றிடும். பாருங்க, ஒரு பிள்ளை தகப்பனுடைய வீட்டில் நல்லா உட்கார்ந்து எவ்வளவு வேணாலும் சாப்பிடலாம், சுகித்திருக்கலாம், வாழ்ந்திருக்கலாம். ஒரு பிள்ளையானவன் தகப்பனுடைய வீட்டில் வாழ்ந்து சுகித்திருக்கலாம். ஆனா தகப்பன் தன்னுடைய பிள்ளை வீட்டில் தன்னுடைய கடைசி காலத்துல தான் மனம் விரும்பினபடி வாழ முடியாது. இதான் உண்மை, இதான் உண்மை. பிள்ளை தகப்பன் வீட்டிலே நல்லா இருக்கலாம். ஆனா முதிர் வயதான போது தகப்பன் பிள்ளை வீட்டில் அவன் எதிர்பார்த்து பிள்ளையிடமிருந்து ஏதாவது கிடைக்காதா எதிர்பார்த்து காத்து. ஏன்? அவனுக்கு சேர்த்து வைக்கிறே அந்த அறிவு ஞானம் புத்தி இல்லாம இருந்தது, பாசத்தினால அது உடைந்து போனது. இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அப்ப எறும்பு இடத்துல போய் கத்துக்க அப்படிங்கிறார். எறும்பு யோசேப்பு ஒண்ணு பாருங்க, எறும்பு கோடை காலத்துல சேர்த்து வைக்குது. ஆனா இங்கே யோசேப்பு மாரி காலத்துல சேர்த்து வச்சு அந்த எகிப்து தேசத்துடைய பணம், கானான் தேசத்துடைய பணத்தை எல்லாம் உறிஞ்சிட்டான். பாருங்க, அடுத்து 47:20 யோசேப்பு செய்த காரியம் என்ன? எகிப்தின் நிலங்கள் யாவையும் பார்வோனுக்காக கொண்டான். எகிப்துல ஒரு அடி நிலம் எல்லாமே ஆசாரியருடைய நிலங்கள் தவிர எல்லா நிலத்தையும் பார்வோனுக்காக யோசேப்பு கொள்கிறத பார்க்கலாம். அவன் ஞானமா காய் நகர்த்துறான் பணம் சம்பாதிக்கிறதுல. ஈசாக்கு பாருங்க, ஆதியாகமம் 26:12 ஈசாக்கு ஒரு மந்தை மேய்க்கிறவன், விவசாயம் தெரியாது. ஆனா கர்த்தரின் ஆசீர்வாதம் அவனுக்கு இருக்கும் பொழுது அவன் அந்த தேசத்திலே விதைகளை விதைத்தான். விதைகளை பாருங்க, தேசத்துல பஞ்சம், ஆனா அவன் விதையை விதைக்கிறான். ஏன்? அவன் விதையை சேர்த்து வச்சதுனால விதைக்க முடியும். பஞ்ச காலத்துல விதை ஒன்றை இருக்குதா? ஏன்னா ஆகாரத்தில் உண்டான பஞ்சம் அல்ல, தண்ணீரினால் உண்டாகும் பஞ்சம் அல்ல, வசனத்தை கேட்கக்கூடாத ஒரு பஞ்சகாலம் வரும். அந்த காலத்துல உன்னுடைய இருதயத்தில் இருக்கிற வசனத்தை, தேவன் கொடுத்த வசனத்தை, மனப்பாடம் செய்த வசனத்தை நாம் எடுத்து பயன்படுத்தணும். இங்க பஞ்சகாலத்திலையும் இந்த ஈசாக்கு தன்னிடம் சேர்த்து வைத்த விதைகளை அவன் விதைத்ததுனால பாருங்க, ஆபிரகாம் பெரிய செல்வந்தன், ஆபிரகாமை விட மிகப்பெரிய செல்வந்தன் இந்த ஈசாக்கு. ஆபிரகாமுக்கு இருந்த வேலைக்காரர்களை விட இவனிடத்தில் அதிகமான வேலைக்காரர்களும் வேலைக்காரிகளும் ஆடுகளும் கழுதைகளும் ஒட்டகங்களும் உண்டு. அவைகளுக்கெல்லாம் இவன் காப்பாற்றணும், போஜனம் கொடுக்கணும்னா இவன் சுறுசுறுப்புள்ளவனாக இருக்கணும். ஈசாக்கு நல்ல ஒரு சுறுசுறுப்புள்ளவன், விவசாயம் பண்றான், கிணற தோன்றான். நீதிமொழிகள் 10:4 சுறுசுறுப்புள்ளவனுடைய கை செல்வத்தை உண்டாக்கும். சுறுசுறுப்புள்ளவனுடைய கை செல்வத்தை உண்டாக்கும். தொட்டதெல்லாம் தொடங்குது ஈசாக்கு. அவனுக்கு விவசாயமே தெரியாது. ஆனா கர்த்தர் அவனோடு இருந்ததுனால விதையை விதைக்கிறான். சரிங்களா? விதையை விதைக்கிறவன், முதலீடு போடுறவன் எப்படி முதலீடு போடணும், ஆகா பணம் நம்மளை விட்டு போகுதே அப்படி இல்லை, விதை நம்மளை விட்டு இழந்து போகுதே அப்படி இல்லை, நான் விதைச்சா 100 மடங்கு பலன் பெற்றுக்கொள்வேன், ஒரு நம்பிக்கை இருக்குது. அப்ப விதைக்கிறான், அவன் 100 மடங்கு அந்த வருஷத்திலே பலனை எடுத்தான் அப்படின்னு பார்க்கலாம். பாருங்க, அவன் விவசாயம் செய்யறான், இருக்கிற கிணறு எல்லாம் வெட்டுறான். பாருங்க, அவங்க அப்பா தோண்டின கிணறை வெற்றி மறுபடியும் எடுத்துக்கிறான், தானாகவும் கிணறு வெட்டுறான். அப்ப சுறுசுறுப்புடைய கை செல்வத்தை சம்பாதிக்கிறத பார்க்கலாம். யாக்கோபு ஒரு அறிவியல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அந்த புள்ளியும் மரியுமான ஆடுகள் தனக்கு சொந்தமானு சொல்லி, சரிங்களா, அந்த கொப்புகளை வெட்டி தண்ணீருக்குள்ள போட்டு ஆடு குடிக்கும் பொழுது தன்னுடைய மந்தை பெரிதாகிறத பார்க்கலாம். ஞானமாய் நடந்து கொண்டவன் இந்த யாக்கோபு. ஆதியாகமம் 30:43 இவ்விதமா யாக்கோபு மிகவும் விருத்தி அடைந்து திரளான ஆடுகளும் வேலைக்காரர்களும் ஒட்டகங்களும் கழுதைகளையும் உடையவனானான். அப்ப இங்கே தேவனுடைய மனிதர்கள் பல்கி பெருகி ஐஸ்வர்யவான்களாகி கர்த்தருக்குள்ள இருக்கிறத பார்க்கலாம். ஐஸ்வர்யவான்களாகிறது வேற, ஐஸ்வர்யவான்களாகி கர்த்தருக்குள்ள இருப்பது என்பது வேறு விஷயம். பாருங்க,
அநேகருக்கு என்ன அப்படின்னா, ஒரு கஷ்டத்துல இருந்து, கடன்ல இருந்து, சரிங்களா, ஒரு உபத்திரவத்துக்குள்ள, பாடுகளுக்குள்ள மட்டும் இருந்தா தான் பரலோகம் போலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது மிகப்பெரிய தவறு பாருங்க. நாம் பூமியிலே வாழ்ந்திருக்கணும், பரலோகத்திலையும் வாழ போறோம். அப்ப அதுக்குள்ள ஞானம் நமக்கு தேவை. தாவீது 2 நாளாகமம் 29-28 சரிங்களா, அவன் ஆரம்பத்திலே ஆடு மேய்க்கிறவனா தான் இருந்தான். அடுத்த வேளை சோத்துக்காக அடுத்தவரிடம் எதிர்பார்த்து காத்திருக்கிறவனா தான் இருந்தான். ஆனா அவனுடைய மரணத்துல அவன் எப்படி இருக்கிறான்? 2 நாளாகமம் 29-28 தாவீது ஐஸ்வர்யமும் மகிமையும் உள்ளவனாய் நல்ல முதிர் வயதிலே மரணம் அடைகிறான் அப்படிங்கிறத பார்க்கலாம். சில பேர் ஐஸ்வர்யம் வேணாம், பணம் வேணாம், அது நம்ம தீமைக்கு நேராக வழி நடத்தும். இல்ல பாருங்க, பணத்தை கையாள தெரிகிற ஒரு விதம் தெரியணும். மணி மேனேஜ்மெண்ட், பணத்தை எப்படி நிர்வாகிப்பது, குழந்தையை வளர்ப்பது என்பது ஒரு கலை. எப்படி குழந்தையை வளர்க்கணும் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும் போது குழந்தையை அழகா வளர்த்து பெரியவனாக்கி அதை கனி கொடுக்கிற மரமா மாத்தலாம். அதே போல வருகிற பணத்தை எப்படி செலவு செய்யணும், எப்படி சேமிக்கணும், எங்க முதலீடு பண்ணணும், எப்படி பாதுகாக்கணும், எப்படி வருங்காலத்துக்குரிய காலங்களிலே திட்டங்கள் வகுக்கணும் அப்படிங்கிற தெரியணும். பண நிர்வாகம் பற்றி ஒரு புரிதல் மனிதர்கிட்ட இல்லாததுனால வர்ற பணத்தை சில பேர் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு வெடிகுண்டு கையில் வந்துச்சுன்னா டக்குன்னு அதை யாரும் வச்சிட மாட்டாங்க. ஒருத்த மேலே ஒரு வெடிகுண்டை போடுறான், டக்குன்னு அவன் வெடிக்கிறதுக்குள்ள அந்த வெடிகுண்டை டப்புன்னு பிடிச்சி தூக்கி போட்டுருவான். அதே போலதான் நிறைய பேர் பணத்தை கையில் வந்த உடனே என்ன டக்குன்னு மாற்றி விட்டுறாங்க. அந்த பணத்தை வச்சு என்ன பண்ணணும் தெரியல. பணத்தை வச்சு என்ன பண்ணணும்? ஒரு வெடிகுண்டை கையாளுகிறதை போல பணத்தை கையாளுகிறார்கள். அதை வச்சு நம்மகிட்ட இருக்கு எவ்வளவு பணம் இருக்குதோ அதை எப்படி கையாளணும் பாருங்க. அநேகர் ஏன் கடனாளி ஆகிறாங்க அப்படின்னா, திருமண விஷயங்கள், பர்த்டே பார்ட்டி, ஒரு ஃபங்க்ஷன்ல அவன் அப்படி செஞ்சுட்டான், அப்படி சாப்பாடு போட்டான், அப்படி திருமணம் நடத்திட்டான், அவ்வளவு பேண்டு வாத்தியங்கள், அவ்வளவு தோரணங்கள், அவ்வளவு பெரிய கல்யாண மண்டபம், அவ்வளவு பெரிய பார்ட்டிகள். அவங்க வேற, நம்ம வேற. பெருமையினாலே, மேட்டிமையினாலே உணர்ச்சி வசப்பட்டு கடனை வாங்கி கட்ட முடியாம எவ்வளவு பேர் திண்டாட்டமா இருக்கிறாங்க. இந்த கடன் வாங்கினதுனால அநேகருக்கு பாருங்க ஒரு மனச்சோர்வு, உற்சாகமின்மை, இந்த பின்மாற்றம், வெக்கம் இதை கொண்டு வருது. கடைசியில தற்கொலைக்கு நேராக போய் நிற்பாங்க. இந்த கடன் வாங்கணும், சம்பாதிக்கிறது பெருசு இல்லை, கடன் வாங்காம இருக்கணும், கடன் வாங்காம இருக்கணும். அதான் பாருங்க, உபாகமம் 28:12 நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். இந்த கோலியாத் தாவீது ஓமே எல்லாருக்கும் தெரியும். கோலியாத் தாவீது ஓமே எல்லாருக்கும் தெரியும். கோலியாத்தும் தாவீதும் இதுல பாருங்க, கடன் ஒரு ஆபத்து. கோலியாத் என்ன சொல்றான்? 1 சாமுவேல் 17:9 நான் ஜெயித்தா நீங்க எனக்கு அடிமை, நீங்க ஜெயித்தா நான் உங்களுக்கு அடிமை. அப்ப கடன் பெரிய விசுருவம் எடுத்து நிக்கிறத பார்க்கலாம். நான் ஜெயித்தா நீங்க எனக்கு அடிமை, நீங்க ஜெயித்தா நான் உனக்கு அடிமை. இதேதான் கடன். கடன் அநேகரை ஜெயிக்கிற ஒரு ராட்சதனாக இருக்கிறத பார்க்கலாம். ராட்சதனாக அந்த கோலியாத்தை எப்படி தாவீது முறியடித்தானோ அதே போல நமக்கு இருக்கிற கடனை நாம ஆரம்பத்திலேயே முறியடிச்சிடணும். இப்ப பாருங்க, குண்டா இருக்கிறவன் உடனே குண்டாயிடுறது கிடையாது. ஒரே நாள்ல யாராவது குண்டாயிடுறாங்களா? கொஞ்சம் கொஞ்சமா குண்டாகிறாங்க. அதே போல கடன் கொஞ்சம் கொஞ்சமா யார்கிட்டுமே இனி கடன் வாங்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்த உடனே தான் அவன் நினைக்கிறான், ஆகா கடன்காரன் ஆயிட்டோம். ஒரு தவளை சுடுதண்ணில விழுந்தவொடனே டக்குன்னு தப்பிச்சு போயிடும். ஏன்னா சுடுது அப்படின்னு தப்பிச்சு போயிடும். ஆனா அதே தவளை ஒரு தண்ணியில இருக்கும்போது தண்ணியை சூடு பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமா சூடு வந்து அது கடைசியில் அதுலேயே பழக்கமாகி அதுல இருந்து எந்திரிச்சு போக முடியாத அளவுக்கு தவளை செத்துருது. அதே போல குண்டாரவன் யாரும் உடனே ஒரே நாள்ல குண்டாகிறது இல்லை. கடன் வாங்குற யாரும் உடனே சுதாரிக்கிறது கிடையாது. அதனால அநேகர்கள் பின்மாற்றமாய் போறத பார்க்கலாம். அந்த கடன் பாருங்க, ஒரு கஷ்டத்தை, கவலையை, மீள முடியாதே துயரத்துக்கு கொண்டு போயிடும். அப்ப கடன் வாங்குறத நிப்பாட்டணும்னா குழிக்குள்ள இருந்தே குழியை விட்டுறதை நிப்பாட்டணும். கடன் வாங்கி கடனை அடைக்கிறத நிப்பாட்டணும். கடன் வாங்கினவட்ட போய் பேசணும். ஐயா என்னால இப்போதைக்கு முடியல, ஒரு 10 நாள் கொடுங்க, 10 வாரம் கொடுங்க, 10 மாசம் கொடுங்க. பேசிட்டு கடன் வாங்குறவங்க, கடன் கொடுத்தவங்க போன் மேல போன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. போன் எடுக்காதனால உங்க கடன் குறைஞ்சிட போதா? அப்ப அதுக்கு என்ன தீர்வு? உட்கார்ந்து யோசிக்கணும். இனிமே கடன் நான் வாங்க மாட்டேன், எனக்கு இருக்கிற சம்பாத்தியத்துல நான் செலவு செய்வேன். கடன் வாங்கி எதுக்கு கறி குழம்பு வைக்கிறீங்க? தேவையில்லாத காரியங்களுக்கு ஏன் செலவு பண்றீங்க? உங்களுடைய சம்பாத்தியம் என்ன, உங்களுடைய செலவு என்ன? திட்டம் போடுங்க, திட்டம் போட்டு செயல்படுத்துங்க. நாம் கடனாளியாக இருக்கக்கூடாது என்பது தேவனுடைய விருப்பமாக இருக்கிறது. நாம் கடல் நிறைந்த சமுதாயத்தில் வாழ்கிறோம். கேட்டா யாருக்காவது கடன் இருக்குன்னு கேட்டா, போங்க பிரதர்
தேசமே கடன்ல தான் இருக்கு. உலகமே கடன் வாங்குது. அமெரிக்காவே கடன் வாங்குது. இங்கிலாண்டே கடன் வாங்குது. பெரிய பெரிய நாடுகளே கடன் வாங்குது. நமக்கு பாடம் சொல்லி கொடுக்கும் கூட வாத்தியார் என்ன சொல்லி தராங்க? கடன் வாங்கி கழித்தல். பக்கத்து வீட்டுக்காரங்க கடன் வாங்குறான், ஏத்த வீட்டுக்காரன் கடன் வாங்குறான். அப்ப நமக்கும் கடன் இருக்கிறத பத்தி பெருசா யோசிக்கிறது இல்லை. அவங்க வாழ்ந்திருக்க மாட்டாங்க. கடன் இல்லாம வாழ பழகணும். தேவையில்லாம ஒருத்தர் கூப்பிட்டு கடன் கொடுக்குறான்னா நம்மளே வாழ வைக்கிறதுக்கு இல்ல, வம்புழுக்கிறதுக்கு கடன் கொடுக்குறான் அப்படின்னு அர்த்தம். இஎம்ஐ கிரெடிட் கார்டு யூஸ் பண்ண தெரியல, யூஸ் பண்ணாதீங்க. அநேகர் கிரெடிட் கார்டை வாங்கிட்டு முழிக்கிறத பார்க்கலாம், எப்படி கடனை அடைக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு. லூக்கால அழகா கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லியிருப்பார். லூக்கா 14ஆம் அதிகாரம் 30வது வசனத்துல ஒரு மனுஷன் கோபுரத்தை கட்ட தொடங்குறான். அப்ப கோபுரத்தை கட்ட தொடங்கணும்னு அவன் பிரயாசப்பட்டு அஸ்திவாரத்தை போட்டுட்டான். அஸ்திவாரத்தை போட்ட உடனே என்ன பாருங்க, இந்த மனுஷன் கட்ட தொடங்கி முடிக்க திராணி இல்லாமல் போனான் என்று சொல்லி தன்னை பரியாசம் பண்ணாதபடிக்கு அதை கட்டி தீர்க்கிறதுக்கு தனக்கு நிர்வாகம் உண்டோ? ஒரு கல்யாணம் கட்டுறீங்க, இல்ல கட்டி வைக்கிறீங்க, அதை கட்டி தீர்க்கிறதுக்கு தனக்கு நிர்வாகம் உண்டோ இல்லையோ என்று முன்பு அவன் உட்கார்ந்து செல்லும் செலவை கணக்கு பார்ப்பானாக. கணக்கு பார்க்குறீங்களா? ஒரு மாசம் சம்பளம் எடுத்தா முதல்ல அதை தேவனுடைய சமூகத்தில் உட்கார்ந்து சம்பளத்தை ஆசீர்வதிங்க இயேசுவின் நாமத்தினால. அந்த சம்பளத்தை கர்த்தருடைய சமூக ஆண்டவரே இவ்வளவு சம்பளம் வாங்கியிருக்கிறேன், இவ்வளவு என்ன செய்யணும் நீங்க கர்த்தரிடத்துல கேட்கும் போது கர்த்தர் அழகாய் வெளிப்பாடை நமக்கு தர உண்மை உள்ளவராக இருக்கிறார். அப்ப இந்த பணத்தை எப்படி செலவழிக்கணும்? சாலமோன் கேட்கிறாரு ஆண்டவரே எனக்கு ஞானத்தை கொடுங்க. ஞானத்தை கொடுக்கும் பொழுது கேட்காத ஐஸ்வர்யத்தையும் தேவன் தருகிறத பார்க்கலாம். அப்ப தேவனுக்கு பயப்படும் பொழுது அந்த ஞானம் கிடைக்கும். பணத்தை பயந்து சரியான விதத்துல செலவழிக்கணும். பணத்தை சரியான விதத்துல செலவழிக்கணும். வருமானத்துக்குள்ள குடும்பம் நடத்த, சேமிக்க, பொழுதுபோக்குக்கு இதை கற்றுக்கொள்ள வேண்டும். சரிங்களா? கடன் வாங்கி கடைசி நேரத்தில் என்ன செய்வதென்றே தெரியாத நிலைக்கு வரும்போதுதான் என்ன செய்திருக்க கூடாது அப்படின்னு ஒரு நிலைமையே தெரியும். இப்ப பாருங்க, புத்தியுள்ள கன்னிகைகள் கடன் கொடுக்க மாட்டாங்க. கடன் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதுக்குள்ள இயேசு வந்துருவார். அப்ப அவங்களுக்கும் பத்தாம எனக்கும் பத்தாம ரெண்டு பேரும் பரலோகம் போக முடியாது. கடன் கொடுத்தவன் பரலோகம் போக முடியாது, கடன் வாங்கினவனும் பரலோகம் போக முடியாது. கடன் வாங்கினவன் முக்கியமா பரலோகம் போக முடியாது. பாருங்க, எண்ணெயை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நல்ல சமாரியன் உவமையில லூக்கா 10ஆம் அதிகாரத்துல இரக்கம் செய்வதற்கு ஒரு மனம் வேணும். நாம் ஒருவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்றால் மனம் இருந்தா மட்டும் போதாது, பணமும் இருக்கணும். நல்ல சமாரியன் உவமையில நான் இரக்கம் செய்ய விரும்புறேன், அவனுக்கு ஹெல்ப் பண்ண விரும்புறேன், விருப்பம் மட்டும் இருந்தா போதாது, கையில 4 காசு வேணும். அப்ப அந்த நல்ல சமாரியன் உவமையில சமாரியன் வழிபோக்கனுக்கு எப்படி உதவி பண்றான்? அவன் முதலாவது காயங்களை கட்டி எண்ணெய்களை பூச்சி திராட்சரசம் கொடுத்து அந்த சத்திரக்காரனுக்கு இரக்கம் செய்ய மனம் மட்டும் போதாது, 2 காசு வேணும். 2 காசு இருந்ததுனால தான் அவனுடைய பேர் இங்க வந்திருக்குது. 2 பேரு இங்க வந்திருக்குது. அப்ப இரக்கம் செய்ய மனம் மட்டும் போதாது, 2 காசும் வேணும். நல்ல சமாரியன் உவமையிலே அங்கே காசை கொடுத்து உதவி பண்றதை பார்க்கலாம். அங்கே லூக்கா புத்தகத்திலே அந்தரங்க சீசனாக இருந்த யோசேப்பு ஐஸ்வர்யவான், இயேசுவுக்கு சீசனா இருந்தான். அதே போல இயேசுவுக்கு தங்களுடைய ஆஸ்திகளால் ஊழியம் செய்தவர்கள் அந்த கூசாவின் மனைவியாகிய யோவன்னாலும் சூசன்னாலும் தங்களுடைய ஆஸ்திகளாலே இயேசுவுக்கு ஊழியம் செய்கிறத பார்க்கலாம். அப்ப நாம பணத்தை சம்பாதிக்கணும். பணத்தை சம்பாதிக்கிறது பெருசு இல்லை, அதை கரெக்டா அந்த பணத்துக்குள்ளே குடும்பம் நடத்த நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். மத்தேயு 6ஆம் அதிகாரம் 31-33 வசனங்கள்ல, ஆகையால் எண்ணத்தை உண்போம் எண்ணத்தை குடிப்போம் என்று கவலைப்படாதீர்கள், இவைகள் எல்லாம் அஞ்ஞானிகள் நாடி தேடி திரிகிறார்கள், இவைகள் எல்லாம் வேண்டியவைகள் என்று உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்படும். இருளின் ராஜ்யம் பற்றாக்குறை, வறுமை, தரித்திரம். ஆனா தேவனுடைய ராஜ்யம் என்பது மிகுதி, தாராளம், ஏராளம், திரள். அப்ப நாம் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள போகணும் அப்படின்னா பணத்தை எப்படி சேர்த்து வைக்கணும், சம்பாதிக்கணும், இதெல்லாம் நல்ல ஞானமாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் புத்தி உள்ள கன்னிகைகளாக நடந்து கொள்வோம். சரிங்களா? இனி கடன் வாங்க மாட்டேன், கடனை சீக்கிரமா கட்டி முடிப்பேன். புத்தி உள்ள கன்னிகைகளாக நாம் நடந்து கொள்வோம். கர்த்தராகிய தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.